முனிவர்கள்லாம் தவம் பண்ணி விலங்குகளோட சக்தியும் பஞ்சபூதனோட சக்தியும் அஸ்திரங்களை கன்வெர்ட் பண்ணி வைக்கிறாங்க. அவங்க தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக. பட் ஆனால் அதெல்லாம் மீறி அந்த அஸ்திரங்கள்லாம் தலைமை அஸ்திரமா பிரம்மாஸ்திரம் ஒன்று தானாக உருவாயிடுச்சுங்க. அதோட சக்தியை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னா 3ஆ பிரிச்சு வச்சிடறாங்க அந்த அஸ்திரத்தை. அந்த 3ஆ பிரிச்ச அஸ்திரம் 3 பார்ட்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட் ஷார்காண்டா இருக்குன்றதை இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு வில்லன்ஸ் அதை அபைஸ் பண்ண வந்துட்டு இருக்காங்க. வரும்போது தான் அவங்களுக்கே தெரியாம வானர அஸ்திரம் ஷார்காண்டா இருக்கு. அதை வச்சு தப்பிக்க முயற்சி பண்றாரு. பட் அதுக்கு அவரால் முடியல. அது முடியாத பட்சத்துல அவர் சூசைட் பண்ணிக்கிறாரு. இது எல்லாமே நம்ம ஹீரோ சிவா, அதாவது அக்னேஸ்வர ஓனர், அவர் தான் தானே ஒரு அஸ்திரம்ன்றது தெரியாம இருக்காரு. அவருக்கு தெரிய வருது. அவரு தன்னோட ஞான திருஷ்டியில பாக்குறாரு. அப்பதான் அவர் லவரை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறாரு. 2வது பார்ட்டி யார்கிட்ட இருக்குன்றது அவர் அந்த ஞான திருஷ்டியில கண்டுபிடிச்சிட்டாரு. ஞான திருஷ்டியிலே அவருக்கும் தெரியுது, வில்லன்ஸ்க்கும் தெரிஞ்சது நம்ம சவுத் இந்தியாவில தான் அது இருக்கு அப்படின்றது. சவுத் இந்தியாவில யார்கிட்ட இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாகார்ஜுன்ட்ட ஆல்ரெடி ஒரு அஸ்திரம் இருக்கு, அதான் நந்தி அஸ்திரம். இந்த வச்சு அவங்க போராடி பாக்குறாங்க. பட் ஆனா இவங்க 2 பேரையும், அதாவது ஹீரோயின் காப்பாற்ற வந்தாங்க தெரியுமா, அவங்க 2 பேரையும் அவரு கூட்டிட்டு போய் அங்க விட்டுறாரு. குருஜிக்கிட்ட அனுப்பி விட்டுட்டு இவரு அந்த அஸ்திரத்தை வச்சு வில்லங்களை போராடி கீழே தள்ளி விட்டுறாரு. பட் ஆனால் அப்பதான் என்ன நடக்குது அப்படின்னா, வில்லன்ஸ்ல ஒருத்தர் தப்பிச்சு வந்து ஹீரோயினை தாக்க பாக்குறாரு. அக்னியஸ்திரத்தை யூஸ் பண்றாரு. யூஸ் பண்றப்ப நம்ம குருஜிக்கு அது தெரியுது. அதை பார்த்தோன்னா அப்படியே அசந்து போய் நிற்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருச்சு. நீ பிரம்மாஜில இருந்தாதான் உங்க அப்பா அம்மா பத்தி நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி பிளாக் மார்க் செக் மார்க் வைக்கவும் அவருக்கு வேற வழியே இல்லாம அவரு பிரம்மாஸ்திரில சேர்றாரு. சேர்ந்து அவரோட அஸ்திரங்களை கத்துக்கிறாரு. கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் வில்லன்ஸ்ல மாட்டிக்கிறாங்க. தன்னோட அப்பா அம்மா யாரு அப்படின்றத குருஜி சொல்லிடுறாரு. சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது தன்னோட அப்பா ஒரு வில்லன்னும், அம்மா வந்து உலகத்தை காப்பாத்துறதுக்காக அப்பாவை வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்றது தெரிய வருது. பட் ஆனா அவர் சாகலைங்க. அக்னி அஸ்திரம் ஓனர் அவர் தான். அவரோட பிளட்ல தான் இவரு ஹீரோவுக்கு அக்னி அஸ்திரம் வந்திருக்கு. இவங்க 2 பேரும் லவ்ன்றது அப்பதான் தெரியும். தன்னோட அப்பா அம்மா யாருன்றத தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் எப்படி வில்லன்ஸ் கேங்ல அந்த 3 அஸ்திரங்களும் மாட்டிக்கிச்சு. மாட்டினதுக்கு அப்புறம் ஹீரோ அந்த அவரோட லவ்வை வச்சு பிரம்மாஸ்திரத்தை தன்னோட அக்னிஸ்திரத்தை வச்சு கன்வெர்ட் பண்ணி தன்னோட கையில வாங்குறாரு. வாங்கி லவர்கிட்ட கொடுக்குறாரு. அதை குருஜி பார்த்து மலைச்சு போய் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மாஸ்திரத்தை விட சக்தி வாய்ந்தது காதல் தான் அப்படின்னு சொல்லி சொல்லத்த முடிச்சாங்க. இதாங்க நம்ம பிரம்மாஸ்திரோட பார்ட் 1 ஸ்டோரி. பை பை.